ஹாய், இது லக்ஷ்மி டேக். இன்றைக்கு நம்மள்ட்ட Soundcore R50i NC ஒன்று வந்திருக்குது. என்ன கம்ப்ளைண்ட்னு சொன்னால், இதுக்கு வந்து பாட்டு கேட்கக்குள்ள கோல் கதைக்குள்ளே வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 50 மினிட்ஸ் 10 மினிட்ஸுக்குள்ளே வந்து ஆஃப் ஆகுது. சார்ஜ் நிற்கிது இல்லை. இந்த பட்ஸுக்கு என்று சொல்லியிருந்தேன். கேஸுக்கு ஒர்க் பண்ணுது. பாருங்கள், கேஸில் ஓகே, கேஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இது வந்து அடிக்கடி சார்ஜ் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் பேட்டரியை மாற்றிட்டாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து நம்மள்ட்ட பேட்ரி இதுக்கு அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோங்க ஒரிஜினல் பேட்ரி இருக்குது நம்மள்ட்ட. இதை வந்து இப்போ மாற்ற போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். 160 டெம்பரேச்சரில் ஹாட் கன்னில் ஹீட் பண்ணுறோம். பட்ஸை ஓப்பன் பண்ணுறோம். பேட்டரியை ரிமூவ் பண்ணுறோம். நியூ பேட்டரியை ப்ளேஸ் பண்ணுறோம். ரெண்டையும் சோல்டரிங் அயன் யூஸ் பண்ணி சோல்ட் பண்ணுறோம். கண்டெக்ட் கிளீனரால் க்ளீன் பண்ணுறோம். கம்மை ப்ளேஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணுறோம். போர்ட் ஃபிக்ஸரில் ஹோல்ட் பண்ணி அதை டைட் பண்ணுறோம். ஃபைனலாக பட்ஸை க்ளீன் பண்ணுறோம். கேஸுக்குள்ளே வைக்கிறோம். ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணுறோம். ஆப்புக்குள்ளே போய் நாய்ஸ் கேன்சலேஷனில் ஒர்க் பண்ணதா எல்லாமே பர்ஃபெக்டான்னு பார்க்குறோம். மியூசிக் ப்ளே பண்ணுறோம். பக்காவாக ஒர்க் பண்ணுது. Thanks for watching.